Good evening, students. So it is always nice to see you again through these online classes. I am Uday Kumar sir. Students, you all know this class is being done with the help of the several parties. So first of all, the JIC, the Jeevanantham International Campus, as well as with the collaboration of BESITA, Batticolo in Zone English Teachers Association. So therefore, as students of GC O level students who are going to write your examination this March, so we should be very prepared for our GC O level examination. Anbandha manavargale, JIC, Jeevanantham International Campus, matrum BESITA enapadam Batticolo Zone English Teachers Association anusaranayudan nadandhu kondirukkum indha aangila ilavasa aangila vagupil kalandhu kondirukkireergal. So ellorukkum vanakkam. You are always welcome to this program. Right, today I'm going to start here how to handle the 14 question in part 2 paper. That is 14 questions. Question number 14. Question number 14. Question number 14. And so can anybody tell, right? In the question number 14, it's a writing question. It's a writing question. So writing questions, there are two kinds of writing. A question A ila adila pathingal 14A, question 14A ila pathingal sonnal ungalku there is a letter writing. Right, so letter writing. So there are two types of letters you have to write, formal letters and informal letters. Right, formal letters and informal letters. Murai saarnda kadidam, murai saaraada kadidam ena rendu kadidangal in the question number 14A la tarapadum. Adhe maari paathinga sonnal question number 14 B la paathinga sonnal. There are three types of questions so far we have received for this question. Number one, bar graph. So writing, the chulvam writing a description. Right, writing a description for a bar chart. Or a pie chart. Right, or a table. Right, number three, a table. Right, so when we to look at the background of this question, in the question of pinnanila pathingan sonnal engalukku rendu vagaiyana questions irukku, one formal type question, formal type letter writing, or informal letter writing endradum. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட்டிங் அண்ட் டிஸ்கிரிப்ஷன், அது எதுக்கு பார் சார்ட்டுக்கோ பை சார்ட் அல்லது டேபிள் இதுக்கு வரும். இப்போ லாஸ்ட் இயர் 2019 பேப்பரில் எங்களுக்கு கேட்டிருந்தாங்க ஒரு பை சார்ட்டுக்கு நாங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்றது கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி எங்களுக்கு இதில் வந்து, ஸோ நாங்கள் டுடே வி ஆர் கோயிங் டு லுக் அட் திஸ் ஒன் பிகாஸ் அட் ஈஸ் ஆஸ் எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்ன இதில் இந்த குவஸ்டனில் பி டைப் குவஸ்டன்ஸ் எல்லாம் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால் தேர்ஸ் அ ஃபார்மட். இப்போ நீங்கள் ஒரு ப்ரோட்டோடைப் ஒர்க் அதில் நீங்கள் பண்ணி கொண்டிருக்கோம், அதாவது அந்த ஃபார்மட் எல்லாம் மாறாமல் ஒரு 100 வேர்ட்ஸுக்கு நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடி லெட்டர் பாடி வந்து உங்களுக்கு 100 வேர்ட்ஸ் இருக்கணும் கிட்டத்தட்ட. ஏன்னா அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வடிதாட்டா
writing a description. இதையும் உங்களுக்கு 100 வேர்ட்ஸில் நாங்கள் எழுத வேணும். உங்களோட எல்லாருக்கும் இது தெரிஞ்ச விஷயமாக இருக்குதானே, ரைட்? ஸோ அப்படி இரு ஸோ இது ரெண்டுக்குமே எங்களுக்கு 100 வேர்ட்ஸ் 100 வேர்ட்ஸுக்குரிய ஒரு க்வெஸ்சனாக இருக்கும். பட் வென் வி ரைட்டிங் அ டிஸ்கிரிப்ஷன், ரைட், வென் வி ரைட்டிங் அ டிஸ்கிரிப்ஷன், ஸோ அதில் உங்களுக்கு ஒரு ஃபார்மெட் ஒன்று இருக்கும். அந்த ஃபார்மெட்டை நாங்கள் ஃபாலோ பண்ணினோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஈஸியான இது இருக்கும், ராதர் தென் லெட்டர் ரைட்டிங். பட் லெட்டர் ரைட்டிங்கும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆனால் பட் ஃபர்ஸ்ட் டுடே, ஸோ வி ஆர் கோயிங் டு ரை வி ஆர் கோயிங் டு ஸ்டடி ஹவு டு ரைட் டிஸ்கிரிப்ஷன் ஃபார் அ பார் சார்ட் ஒரு பை சார்ட் ஒரு டேபிள் என்ற விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ தீஸ் 100 வேர்ட்ஸ் இதில் வந்து இந்த நாங்கள் இந்த ரைட்டிங் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ஸில் நியர்லி 10 சென்டென்சஸ் நாங்கள் எழுதலாம் வடிவா. 10 சென்டென்சஸ் யூ கேன் ரைட் 10 சென்டென்சஸ் ஹியர், ரைட்? அந்த 10 சென்டென்சஸும் நாங்கள் எப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால், இஃப் இட் இஸ் அ பார் சார்ட், ஃபர்ஸ்ட் பார் சார்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், பார் சார்ட் நாங்கள் எப்படி இந்த 10 சென்டென்சஸை எப்படி எழுதலாம்னு பார்த்தால், இது பாடி பார்ட்டாக இருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஒன் பாடி, ஃபார் தி இன்ட்ரடக்ஷன், செகண்ட் பாடி, introduction, second body or analysis part, right, analysis part or conclusion, right? So conclusion approximately kittatatta naangal introduction ku naangal there are 3 sentences we can write, and analysis or body part we can write 5 sentences, and we can also write here for the conclusion 2 sentences altogether. Nangal 10 sentences elda koodiya mari nangal idha design panni edukavanum. So idu moonume vandu ungalku easy aga vishayama irukum. Nangal adha nangal deep a paakalam. Nangal eppadi adha koodiya idha paapom nu sonnal, so I erase this. Right, so when we talk about the introduction part, there I told earlier, so there are 3 sentences you can include. So introduction part, right, intro, so introduction part, so you can write 3 sentences. So mudhalavathu sentence enna paathal copy down and the intro unga question la irukra sentence naangal sila chinna chinna minor changes ellam change naangal adha நாங்கள் அதை காப்பி டவுன் பண்ணலாம் என. ஸோ அது க்வெஸ்சன், அது இன்ட்ரடக்ஷன் இதிலேருந்து வரப்போகுது. எங்களுக்கு க்வெஸ்சன்லேருந்து வர முதலாவது சென்டென்சஸை பார்த்து, ஃபார் எக்ஸாம்பிள், திஸ் பார் சார்ட் ஷோஸ் ஹவு த ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் கிரேட் 11 ஆஃப் டேஷ் டேஷ் வித்யாலய ஸ்பெண்ட் தேர் டைம் டியூரிங் த COVID-19 வெக்கேஷன். ஸோ அப்போ அந்த சென்டென்ஸ் எங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்டரி சென்டென்ஸாக இருக்கும்ன்றால், ஸோ நான் அது ஃபாலோயிங் த பை சார்ட் பா சார்ட் அண்டு பா கிராஃப் அண்டு போட்டிருந்தேன். நாங்கள் அதை வந்து தி நாங்கள் மாற்றும் பொழுது த ஃபாலோயிங்ன்ற வேர்டு என்ன செய்வோம், நாங்கள் ஃபர்ஸ்ட் இதிலே வந்து த ஃபாலோயிங்ன்ற வேர்டு வந்து நாங்கள் என்னென்னு மாற்றலாம், அபவ் என்று மாற்றி எடுக்கலாம், ரைட்ஸ்? தி அபவ் பா சார்ட், த ஃபாலோயிங்ன்றது தி அபவ் என்று மாறும். அது முதலாவது நாங்கள் மாற்றத்தோட ஃபர்ஸ்ட் சென்டென்ஸை நாங்கள் எழுதலாம். செகண்ட், எங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் ஆஃப் தி ஆக்சிஸ் ஹாரிஸ். இப்போ நாங்கள் எக்ஸ் ஆக்சிஸ் ஓ அண்ட் ஒய் ஆக்சிஸ், ஸோ எக்ஸ் ஆக்சிஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ், அதாவது நீங்கள் மேக்ஸில் படிச்சிருப்பீங்க இல்லை அச்சுக்கலன்னு சொல்லி, இந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஓ அண்ட் ஒய் ஆக்சிஸ், அதாவது எச் ஆக்ஸ் அச்சும் ஒய் அச்சும் என்னென்ன இதெல்லாம் நாங்கள் டிபிக்ஸ் பண்ணுதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஆக்சிஸ் இஸ் அ சிங்கியுலர் வேர்டு, இட்ஸ் அ சிங்கியுலர் நவுன், ஸோ த ப்ளூரல் ஆஃப் ஆக்சிஸ் ஓ ஏஎக்ஸ்ஐஎஸ் ஆக்சிஸ் ஆக்சஸ் ஏஎக்ஸ்
es access. This is singular, right? Singular noun. Singular noun. This is plural noun. Right? Singular and plural. So x-axis, y-axis. இன்னும் வேறு மாதிரி என்ன சொல்ல போனோம்னு சொன்னால் இதை நாங்கள் வந்து வேர்டிக்கல் ஆக்சிஸ் அண்ட் ஹாரிசோண்டல் ஆக்சிஸ் என்றும் சொல்லலாம். வேர்டிக்கல் vertical axis, right, or horizontal axis, and vertical axis and horizontal, horizontal axis. அண்டும் நாங்கள் இதை சொல்லலாம். அப்போ vertical axis என்று சொன்னால் எங்களுக்கு இந்த நிலைக்குத்தான இதண்டும் horizontal axis என்றால் கிடையான ஆக்சிஸ் சொல்லுவாங்க. தானே ஃபார் எக்ஸாம்பிள் வென் வி டாக் அபவுட் த பார் சார்ட் லைக் திஸ். ஸோ இது வந்து எங்களுக்கு என்ன வேர்டிக்கல் ஆக்சிஸ். ஸோ வேர்டிக்கல் ஆக்சிஸ் அண்ட் திஸ் ஒன் இஸ் ஹாரிசோண்டல் ஆக்சிஸ் கிடையாச்சு, ரைட். ஸோ இது எங்களுக்கு அதில் வர இன்ட்ரடக்ஷனில் வர ரெண்டாவது சென்டென்ஸ். அதே மாதிரி இன்ட்ரடக்ஷனில் வர எங்களுக்கு மூணாவது வந்து இன்ட்ரடியூசிங் தி எலிமெண்ட்ஸ். So, introducing the elements. Elements என்றால் என்ன? Elements or items. Or items. Right? Introducing the elements or items. அப்போ இந்த மூன்று விடயங்களையும் வந்து நாங்கள் இன்ட்ரடக்ஷனில் நாங்கள் அந்த இதுக்குரிய மூணு சென்டென்சஸையும் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும் ஃபார் அ பார் சார்ட். So, please make sure that bar chart. So, we are discussing about how to write a description for a bar chart, right? So the bar chart la engalukku pathinga sonnal adhula moondu vagaiyana sentence introduction la varum. Ipo naangal engalukkuriya idhila naang adhavadhu engaludaiya the writing structure la naangal miga mukkiyamaga naangal paathukolla vishayam enna sonnal engalukku idu paragraphing endra oru vishayam irukku, adhavadhu paragraphs engalukku. As I told earlier, engalukku moondu vishayangal indha question naanga handle panna porom. So after writing the introduction, so you have to paragraph, adhavadhu naangal paragraph pannai palaga vendum. Appo paragraph enna sonna don't leave a line after that. அது இடையில் நீங்கள் கண பேர் வந்து நாங்கள் பேப்பர் மார்க்கிங்கில் நாங்கள் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸின் படி சிலாக்கள் என்ன செய்கிறீங்கன்னா நிறைய பேர் ஒரு லைனை விட்டுட்டு எழுதக்கூடிய இப்போ பிகாஸ் தே வில் கிவ் யூ ஒரு ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் ஸ்பேசஸ் தான். இப்போ நிறைய ஸ்பேசஸ் இருக்காது, நீங்கள் ஒரு லைனை விட்டு எழுதுகிற இதெல்லாம் சாதாரணமாக நாங்கள் உங்களை பார்க்குற பொழுது அந்த பேர்களை நாங்கள் வருது எங்களுடைய பேப்பர் மார்க்கிங்கில் நாங்கள் பார்க்கும்பொழுது சின்ன சின்ன பிள்ளைகள் நீங்களோடு. ஸோ நாங்கள் ஒரு பேராகிராஃப் பண்ணக்குள்ள அந்த பேராகிராஃப் அடுத்த லைனில் இந்த முடிந்ததுனால் அடுத்த லைனில் தொடங்குங்க. டோன்ட் லீவ் அ லைன். இந்த லைனை இப்படி இந்த லைனை இவ்வளோ லைனையும் ஸ்பேஸையும் விடாமல் விடுறலை, விட்டுட்டு நாங்கள் தொடங்குவது அடுத்ததில் தொடங்குவதில்லை நாங்கள். ஸோ அப்போ என்னென்னு செய்யணும்னு சொன்னால் நீங்கள் இந்த லைனில் அடுத்த இடத்துலேருந்து நாங்கள் ஸ்பேஸ் நாங்கள் எப்பயும் கொண்டு போ எழுத பழகணும். அடுத்த பேராகிராஃப் அதில் அடுத்த இதில் தொடங்கும். ஸோ இந்த பேராகிராஃபிங்கே நாங்கள் ஒழுங்காக செய்யணும். சிலாக்கள் நீங்கள் அநேகமானவர்கள் வந்து இந்த பேராகிராஃபிங் வந்து சரியான அப்படி விடலாம். இப்போ அது வந்து எங்களுக்கு எங்கே பாதிக்கப்படும் இந்த பேராகிராஃப் எழுதாமல் எல்லாம் இருக்கிறது. ஒரு பேராகிராஃப் பண்ணுறது எங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு இப்போ எங்களுக்கு ரைட்டிங் ஸ்கில்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெக்கானிக்ஸ் ஆஃப் ரைட்டிங்ன்று இருக்குது. அந்த மெக்கானிக்ஸ் ஆஃப் ரைட்டிங் நாங்கள் மார்க்ஸ் போடும்பொழுது, உங்களோட ஆர்கனைசேஷனுக்கு நாங்கள் மார்க்ஸ் போடும்பொழுது எப்படி அந்த மார்க்ஸ் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் CLOM என்று நாங்கள் இதை நாங்கள் அழைப்போம். சி மீன்ஸ் கண்டென்ட், லாங்குவேஜ், ஆர்கனைசேஷன் organization and mechanics. Mechanics என்று நான்கு விடயங்கள் நாங்கள் பேப்பர் மார்க் பண்ணும்பொழுது உங்களிடம் பார்ப்போம். கண்டென்ட்ஸுக்கு மூன்று மார்க்ஸ், அடுத்தது அதே மாதிரி லாங்குவேஜுக்கு மூணு மார்க்ஸ், ஆர்கனைசேஷனுக்கு ரெண்டு, அதே போல் எங்களுக்கு. ஸோ யூ வில் கெட் டூ மார்க்ஸ் ஃபார் த மெக்கானிக்ஸ், ரைட், மெக்கானிக்ஸ் ஆஃப் ரைட்டிங். ஸோ ஆல் டுகெதர் 10 மார்க்ஸ். இப்போ இந்த படிவாக நீங்கள் படித்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த இதில் இருக்கிற 10 மார்க்ஸுக்கு அவுட் ஆஃப் 10, ஸோ யூ கேன் கெதர்
you can earn at least 8 marks if you write it well. நீங்க நாங்க சொல்ற விஷயங்களை நீங்கள் அதற்கு பின்பற்றினீங்கன்னு சொன்னால் நிறைய மார்க்ஸ் நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கலாம், ரைட்? ஸோ தட் இஸ் த திங். ஸோ அப்போ முதலாவது எங்களுக்கு இன்ட்ரடக்ஷனில் நாங்கள் முதல் 3 வசனங்கள் எவ்வாறு நாங்கள் எழுதுறன்றதை நாங்கள் பார்க்குறோம். முதலாவது என்ன செய்யணும், முதலாவது அந்த க்வெஸ்சனில் தந்தப்பட்டிருக்கிற கேள்வியில் இருக்கிற முதல் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற இன்ட்ரடக்டரி சென்டென்ஸை நாங்கள் ஃபாலோயிங் என்று போட்டிருந்தால் அதை அபவ் என்று மாற்றி தி அபவ் பாராகிராஃப், தி அபவ் பை சார்ட், தி அபவ் டேபிள் என்று மாற்றி நாங்கள் எழுதுறது மூலமாக அந்த சென்டென்ஸை நாங்கள் அப்படியே பார்த்தால் அந்த சென்டென்ஸ் முதலாவது சென்டென்ஸ் எங்களுக்கு வரும். ரெண்டாவது நாங்கள் ஆக்சிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், அல்லது வேர்டிகல் ஹாரிசோண்டல் ஆக்சிஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதே போன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ட்ரடக்ஷன், அதுக்கப்புறம் எலிமெண்ட்ஸை நாங்கள் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதன்படி நாங்கள் உங்களுக்கு இதுக்குரிய மாடல் வந்து நாங்கள் உங்களை வாட்ஸ்அப்பில் நாங்கள் இதை அதுக்குரிய மாடல் இதை நாங்கள் டைப் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை நாங்கள் உங்களுக்கு அனுப்புவோம். இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் அதை வடிவாக பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஏனென்றால் இந்த ஒரு மணித்தியாலம் வந்து ஒரு பொன்னான நேரம். இந்த 1 hour நாங்கள் எவ்வளோ விஷயங்களை அதையும் குறுகிய கால பகுதியில் உங்களுக்கு தரணுமோ அதை நாங்கள் தரவழிக்கிறோம். இந்த இதில் என்ன உங்களுக்குரிய விஷயம்னு சொன்ன நாங்கள் யோசிக்கிறோம். எல்லா விடயத்தையும் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. நீங்கள் ஓரளவு படித்திருக்கிறீங்க. இந்த கடந்த கிட்டத்தட்ட 1 வருடங்களுக்கு மேலாக நீங்கள் பாடங்களை ஜிசி ஓ லெவல் கிளாஸில் இருந்து படிச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு இதை சம் அப் பண்ணுறேன், அதாவது இதனுடைய சாராம்சத்தை நான் எவ்வாறு உங்களுக்கு போட்டுவது, அதில் நீங்கள் எந்தெந்த இடங்களில் பிழைவிடுகிறீர்கள், எங்கே நீங்கள் உங்களுடைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நீங்கள் மறக்கிறீங்கன்றதை நாங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுவோம். இது அதன்படி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வென் யூ லுக் அட் திஸ் ஒன், ஸோ திஸ் இஸ் த உங்களுக்கு இன்ட்ரடக்ஷனாக இருக்கிற. ஸோ தேர் ஆர் 3 சென்டென்சஸ் யூ ஆர் கோயிங் டு ரைட் ஃபார் திஸ் இன்ட்ரடக்ஷன், இன்ட்ரடக்டரி பார்ட் ஆஃப் திஸ் டிஸ்கிரிப்ஷன். செகண்ட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடி ஓ அனாலிசிஸ் பார்ட். இந்த அனாலிசிஸ் பார்ட் எங்களுக்கு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த அனாலிசிஸ் பார்ட்டை நாங்கள் எப்படி இதை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு பார்ப்போம். Right, body or analysis part. Right, body or analysis part. எப்படி என்று சொன்னால் யூ ஆர் அப்ராக்சிமேட்லி கோயிங் டு ரைட் 5 சென்டென்சஸ். அதில் அந்த க்வெஸ்சன்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வேர்டு வந்து உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. ஏன்னா எப்படி வேர்ட்ஸ் தந்திருக்கிறாங்க, மோர், லெஸ், மேக்சிமம், எஸ், வரவாங்க. டிட் யூ கனெக்ட், இஸ் இட் ஓகே? நான்
Okay, students, sorry for the interruptions. There's a technical fault in this arrangement. Okay, so now let's continue. அதை தொடர்ந்து நாங்கள் போவோம். ஸோ நான் இதில் நான் ஸோ நாங்கள் பாடி எங்களுக்கு அனாலிசிஸ் பார்ட்டில் நாங்கள் வி ஆர் கோயிங் டு ரைட் ஃபைவ் சென்டென்சஸ். அவர் அஞ்சு சென்டென்சஸ் நாங்கள் எழுத போகிறோம். இந்த அஞ்சு சென்டென்சஸ்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நாங்கள் ஸ்டடி பண்ணணும். பிகாஸ் வென் யூ ரைட் அனாலிசிஸ் பார்ட் அதில் ஒரு ஃபைவ் சென்டென்சஸ் தான் நாங்கள் எழுத போகிறோம். அதை நாங்கள் ஸ்டடி பண்ணணும். நாங்கள் முதலாவது அதில் என்னென்ன விஷயங்கள் தந்திருக்கிறாங்க, எல்லா தரப்பட்ட எல்லா விடயங்களையும் நாங்கள் எழுதலாமா என்றதெல்லாம் நாங்கள் முதல் பார்க்க வேண்டி இருக்கிறது. ரைட், ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி மோர் தேன், லெஸ் தேன், மேக்ஸிமம், மினிமம், ஹையஸ்ட், லோவஸ்ட், மெஜாரிட்டி, மைனாரிட்டி, ஈக்குவல், ஸோ இப்படியான வேர்ட்ஸ்கள் தான் கூடுதலாக இங்கே தரப்பட்டிருக்கும். ஏன்னா ஸோ இதில் உங்களுக்கு இதில் ஆர்டர் ஒன்று நாங்கள் ஃபாலோ பண்ணால் இது நல்லாயிருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் ஒரு அசெண்டிங் ஆர்டர்லேயோ இல்லை டிசெண்டிங் ஆர்டர்லேயோ நாங்கள் அதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மிகவும் இப்போ நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹையஸ்ட் அல ஏன்னா ஹையஸ்ட் எங்களுக்கு மேலே இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா ஹையஸ்ட் அப்போ ஸோ ஹையஸ்ட் எங்களுக்கு இருக்கிற அப்போ இந்த ஹையஸ்ட் இருக்குது. அப்புறம் எங்களுக்கு மோர், மோர் தேன், ரைட், ஸோ மோர் தேன். ஸோ இந்த ஹையஸ்ட்ன்றதில் பார்த்தீங்கன்னா சொல்ல மோர் தேன். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈக்குவல், ஈக்குவல், லெஸ் தேன், த லோவஸ்ட், லோவஸ்ட் ஆர் லீஸ்ட். ஸோ இப்படி நாங்கள் இந்த இதை நாங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுக்கலாம். இந்த நாலு விஷயத்தை ஐந்து விஷயங்களையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி எடுக்கலாம். த ஹையஸ்ட், அடுத்தது மோர் தேன், அடுத்த ஈக்குவல், அடுத்த லெஸ் தேன், அடுத்தது லோவஸ்ட் ஆர் லீஸ்ட் என்று நாங்கள் இதனை நாங்கள் என்ன செய்யலாம், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் நாங்கள் இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஹையஸ்ட் இப்போ சில நாங்கள் இதுக்கு இல்லை சில விடயங்களை பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த மோர் தேன், மோர்ன்றதுக்கு வேர்டுக்கு அப்புறம் தென் என்ற வேர்டு வருது. ஸோ மோர் தேன், மோர் தென், இப்போ அதை நாங்கள் ஒன்றாகவும் எழுதலாம் அல்லது இடைவெளி விட்டும் நாங்கள் மோர் தேன் என்றதை பாவிக்கலாம். அதே மாதிரி நாங்கள் இந்த ஹையஸ்ட்டுக்கு முன்னுக்கும் நாங்கள் த என்ற வேர்டுகளை நாங்கள் எஸ்டி என்ற நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுல இட்ஸ் அ சூப்பர்லேட்டிவ் ஃபார்ம். ஸோ அதுக்கு நாங்கள் த என்ற விடயத்தை நாங்கள் சேர்த்துக்கொள்வோம், த லோவஸ்ட், த ஹையஸ்ட் என்றும் போட்டுக்கொள்ளலாம். ஸோ அப்போ எங்களுக்கு தெரிய வேணும் நாங்கள் என்னென்ன வேர்ட்ஸ் நாங்கள் எழுதும் போதெல்லாம் நீங்கள் நாங்கள் பார்க்க த சில இடங்களில் கணப்பில் எழுதியிருக்க மாட்டாங்க, த ஹையஸ்ட் என்று எழுதியிருப்பாங்க, த ஹையஸ்ட் என்று பாவிச்சிருக்க மாட்டாங்க, த லோவஸ்ட் என்று பாவிக்க மாட்டாங்க. அதே மாதிரி மோர் பாவிச்சாங்கன்னு சொன்னால் தென் எங்கள் சிலாக்கள் பாவிக்க மாட்டாங்க. சில எக்ஸாம் சில பேப்பர்ஸில் எங்களுக்கு மோர் தென் என்று தந்திருப்பாங்க, சில இடங்களில் மோர் என்ற மட்டும்தான் தந்திருப்பாங்க. அப்போ நாங்கள் அதோடு சேர்ந்து நாங்கள் அந்த கம்பேரிட்டிவ் ஃபார்மையும் நாங்கள் அதோட சேர்த்து கொள்ள வேண்டியது எங்களுடைய கட்டாயம். நாங்கள் அதை தெரிஞ்சிருக்க வேணும். ஸோ அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அனாலிசிஸ் ஆஃப் பாடி பார்ட்டில் வந்து நாங்கள் வி ஆர் கோயிங் டு ரைட் ஃபைவ் சென்டென்சஸ். ஸோ அந்த ஃபைவ் சென்டென்சஸையும் நாங்கள் இப்படி பிரித்து கொள்ளலாம், த ஹையஸ்ட், மோர் தேன், ஈக்குவல், லெஸ் ஆர் லெஸ் லெஸ் தேன், தென் லோவஸ்ட் ஆர் லீஸ்ட் என நாங்கள் பிரித்து கொண்டோம்னால் இந்த ஐந்து பாட்டு அந்த எங்களுக்குரிய அந்த ஃபைவ் சென்டென்சஸில் கொண்டு வந்து நாங்கள் எழுதக்கூடியதாக இருக்கும். அந்த லாஸ்ட் ஒன் இஸ் அ கன்க்ளூஷன் பார்ட். ஸோ தே ஆர் வி ஆர் கோயிங் டு ரைட் த கன்க்ளூஷன் டூ சென்டென்சஸ் இன் டூ சென்டென்சஸ். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ எங்களுக்கு கண்டென்ட் கன்க்ளூஷன்ஸ் எப்படி நாங்கள் எழுதலாம்ன்ட்டு பார்க்கலாம். ஸோ அப்போ நாங்கள் இன்ட்ரடக்ஷனில் எங்களுக்கு ஃபைவ் சென்டென்ஸ் த்ரீ சென்டென்சஸ், அதேமாதிரி எங்களுக்கு பாடியில் ஃபைவ் சென்டென்சஸ், அதே மாதிரி கன்க்ளூஷன் பார்ட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கன்க்ளூஷன் பார்ட்டை பாருங்கள். ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டில் எங்களுக்கு வி ஆர் கோயிங் டு ரைட் டூ சென்டென்சஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இன் கன்க்ளூஷன், ரைட், இன் கன்க்ளூஷன். ஸோ வென் வி சம் அப் ஃபார் பாருங்கள் அந்த ஃப்ரேசஸ் எல்லாம் பாருங்கள் இப்படி பார்க்கலாம், வென் வி சம் அப், வென் வி சம் அப் த ஓ இன் கன்க்ளூஷன் வி கேன் சே தட் இன் கன்க்ளூஷன் வி கேன் சே தட்
we can say that and naangal engalude oru conclusion neenga neenga avadanitha oru vishayatha naangal adile vande naangal oru idhula oru sentence aagum adile rendavathu avadanitha vidayathile naangal oru sentence aagum naangal idana naangal meedkollam so appadi andha vagaila naangal idhila rendu sentences naangal eludhi naangal mottamaga 10 sentences eludha koodiya mari naangal இதனை உருவாக்கி கொள்ளலாம் சில வேளை உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து 100 வேர்ட்ஸ் இருந்தாலும் கூட எங்களுக்கு 120 வேர்ட்ஸ் 130 வேர்ட்ஸுக்குள்ள நாங்கள் இதனை நாங்கள் எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்கும் ஸோ அந்த வகையில் நாங்கள் பார்த்து பார்க்க போனால் நாங்கள் எங்களுக்கு தெரிய ஒன்றும் இதில் வந்து எங்களுக்கு வந்து ஹையஸ்ட் இப்போ நாங்கள் ஒரு பார் சார்ட்டில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த பார் சார்ட்டில் இருக்கிற அதிகூடிய விடயங்களை நாங்கள் கவனமாக பார்க்க வேண்டும் அதுதான் எங்களுக்கு இப்போ இதில் நாங்கள் சாதாரணமாக இதில் ரெண்டு விடயங்கள் தந்தால் இதில் ஹையஸ்ட் எது என்று பார்த்தால் திஸ் இஸ் த ஹையஸ்ட் த ஹையஸ்ட் ஹையஸ்ட் த ஹையஸ்ட் இது ஆகக்கூடியது இந்த இன்னொரு பார் சார்ட்டில் பார்க்கலாம் இன்னொரு பார் சார்ட்டில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது இப்படி ஒரு படம் இருக்கிறது இது ஒரு பார் சார்ட்டாக இருக்கிறோம் இப்போ நாங்கள் இதை கம்பேர் பண்ணி பார்த்தாலும் இந்த மூன்றுக்கும் இடையில் கம்பேர் திஸ் இஸ் த லோவஸ்ட் த லோவஸ்ட் அல்லது நாங்கள் லீஸ்ட்ன்னு சொல்லுவோம் ரைட் ஸோ த லோவஸ்ட் அப்போ எங்களுக்கு ஹையஸ்டையும் ஐடென்டிஃபை பண்ண தெரியணும் த லோவஸ்டையும் ஐடென்டிஃபை பண்ண தெரியணும் இதில் எந்த எலிமெண்ட் இதில் எந்த எலிமெண்ட் எங்களுக்கு குறைந்த இருக்குதோ அதை நாங்கள் குறிப்பிட எங்களுக்கு பழகி கொள்ள வேணும் ஸோ இது வந்து எங்களுக்கு முதலாவது தெரிய வேண்டியது அடுத்தது மோர் தேன் ரைட்னா கம்பேரட்டிவ் பாப்பா இது எங்களுக்கு சூப்பர்லேட்டிவ் ஃபார்ம் அதாவது இது ஆகக்கூடிய இதை விட மேலே வேறு எந்த ஐட்டமும் இருக்காது அது அப்படியானது தான் இந்த ஹையஸ்ட் அண்டுவோம் அதே நேரத்தில் லோவஸ்ட் அண்ட் லீஸ்ட் என்று சொன்னால் அதை விட மிக குறைந்தது எதுவும் இல்லை அந்த அடிப்படையில் நாங்கள் ஹையஸ்ட்டையும் லோவஸ்ட்டையும் நாங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணி அதாவது டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் அதில் வித்தியாசத்தை காட்டலாம் அதே போன்று சில மேக்சிமம் மினிமம் ஸோ ஆக மேக்சிமம் என்றால் மிக அதிகூடியது மேக்சிமம் மினிமம் குறைந்தது அப்படி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் மேக்சிமம் மினிமம் அப்படி வேர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் அதனை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம் அடுத்தது வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் இந்த மோதன் இல்லை நாங்கள் இரண்டு விடயங்கள் எங்களுக்கு சமனாக இருக்குமாக இருந்தால் நாங்கள் ஈக்குவல் என்ற விடயத்தை நாங்கள் பாவிக்கிறோம் உதாரணமாக இது ஒரு வகையான கூடு இந்த நான்கு எலிமெண்ட்ஸையும் 1, 2, 3, 4 இந்த நான்கு எலிமெண்ட்ஸையும் பார்த்தால் கிட்டத்தட்ட இந்த இது வந்து எங்களுக்கு சமனானதாக காணப்படுது ரெண்டும் சமனாக காணப்படுது ஸோ இதை நாங்கள் சொல்வோம் ஈக்குவல் ஸோ ஈக்குவல் எங்களுக்கு அதுக்குரிய இதாக இருக்க போகுது ஈக்குவலாக இருக்கிறது ஸோ அப்போ எங்களுக்கு மூணாவது ஈக்குவல் பிறகு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே படத்தில் நாங்கள் இல்லை மோர் தேன் இது அதாவது நாங்கள் இது இந்த நான்கு இலக்கம் நான்காவது ஐட்டத்தை விட இலக்கம் ரெண்டாவதில் இருக்கும் ஐட்டம் கூடுதலாக இருக்கிறது என்றதுக்கு நாங்கள் மோர் தேன்னும் அதே நேரத்தில் வந்து நாங்கள் இரண்டாவது ஐட்டத்தையும் விட எங்களுக்கு ஐட்டம் நான்காக இருக்கிறது வந்து குறைவாக இருக்கிறன்றதுக்கு லெஸ் தேன் என்றதை நாங்கள் அவங்களோட கம்பேர் பண்ணி நாங்கள் அதனை நாங்கள் எழுதக்கூடியதாக இருக்கோம் மோர் தேன் லெஸ் தேன் அதை நாங்கள் கம்பேரிசன் பண்ணி எழுதலாம் ஸோ அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கு இதில் ஸோ யூ கேன் ரைட் 5 சென்டென்சஸ் ஃபார் தேட் ஸோ அதன்படி எங்களுக்கு கன்க்ளூஷனோடு நாங்கள் இருக்கிறது அதை பார்ப்போம் இப்பொழுது எனி பிரேக்ஸ் ஓகே ரைட் ஸோ அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் ஏதாவது ஒரு இதில் உங்களுக்கு அநேகமாக எல்லாருக்கும் இருக்கும் நீங்கள் இந்த கொஸ்டின் ஒருக்கா நான் தார கொஸ்டினும் ஒருக்கா எழுதி கொள்ளலாம் நான் உங்களுக்கு நேரடியாக இந்த கேள்வியில் தாரேன் நான் இதுக்குரிய இதை நான் ஐ எம் கோயிங் டு ரேஸ் தீஸ் திங்ஸ் ரைட் ரைட் த கொஸ்டின் லைக் எழுதிக்கொள்ளுங்க இந்த கொஸ்டனை நீங்கள் உங்களோட இதில் நோட்புக் வைத்திருந்தால் ஸோ யூ கேன் ரைட் திஸ் கொஸ்டன் ஸோ ரைட் ஸோ நாங்கள் யூ இட்ஸ் இட்ஸ் ஆப்வியஸ் இப்போ இந்த நாட்களில் இந்த கோவிட் வெக்கேஷனில் நீங்கள் இப்படி ஹவு டிட் யூ ஸ்பெண்ட் யோர் டைம் என்றெல்லாம் நீங்கள் கண பேர் அனாலிசிஸ் பண்ணி இப்படி இது ஒரு ட்ரெண்டில் இருக்கிற ஒரு கொஸ்டனாக இருக்குது ஸோ நாங்கள் வில் லெட்ஸ் மேக் அ கொஸ்டன்ஸ் லைக் தேட்
right? So எழுதி கொள்ளுங்கள் என்னன்னு சொன்னால் question எப்படி எழுதுறன்னு சொன்னால் okay the follow எழுதி கொள்ளுங்கள் the following bar graph the following bar graph the following bar graph the following bar graph shows right அடுத்து இதுல வந்து முக்கியமாக இருக்குறது இந்த விஷயம் shows and இருக்குறது shows என்ன tenseல இருக்குன்னு பார்த்தால் it is in simple present tense சோ நாங்கள் இப்ப எழுதும் பொழுது நாங்கள் என்னன்னு சொன்னால் அவர்கள் வேற வேலையா இருக்கானால் எங்களுடைய இந்த கட்டமைப்பு அதாவது இதுக்குரிய ஸ்ட்ரக்சர் வந்து சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிறதால நாங்கள் அநேகமாக சென்டென்சஸ் எல்லாம் நாங்கள் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸை யூஸ் பண்ணி தான் நாங்கள் எழுத வேண்டி இருக்கிறது ஸோ த ஃபாலோயிங் பார் கிராஃப் ஷோஸ் ஹவு ஹவு த ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் கிரேட் 11 grade 11 so the following bar graph shows how the students of grade 11 of so we'll put a tree t means trinko rajaratta mahavidyalaya so mv so rajaratta mahavidyalaya so it's a fabricated name நாங்களாக கொடுக்கப்பட்ட ஒரு பேராக இருக்கிறது ஸோ ட்ரிங்கோ ரஜரட்ட மகாவித்யாலய ஸ்பெண்ட் எஸ் ஸ்பெண்ட் தேர் டைம் டியூரிங் டியூரிங் த லாக்டவுன் ஓகே so during the lockdown period so this is a question so the following bar graph shows how the students of grade 11 of Trincomalee Rajaratta Mahavidyalaya spent their time during the lockdown period write a description So write a description using about using about 100 words. So using about 100 words include So you can include this following. What is that? We'll say highest H-I-G-H-E-S-T. Highest, least, more M-O-R-E more, less, equal. So these are the five words they have given you, right? So the so include highest, least, more, less. And equal so this is the question ungalukku tharukranga so adha pathinga nu sonnal you draw this bar graph so we'll break this into 5 10 15 20 and 25 right so this is number of students so right so how they spent their time right so activities their activities we'll see so their activities first one so we'll put okay 20 students so they spent their time on 20 students they spent their time on so we'll zoom classes or whatsapp classes okay right online classes right so this is the first thing so they then second
15 number of students, 15 students, they so they show, we can say, so they involved in gardening, right? G-A-R-D, gardening. So they involved in gardening, right? 25 students, so they have done revisions, right? So they have done their revision or on their, right, that is 25 students, they have done their revisions work, and 15 students, they have done அவங்களுடைய பொழுதுபோக்காக வந்து கார்டனிங்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ தென் டென் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பத்து பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஸோ தே சாட் வித் அதர்ஸ், ஓகே, சாட் வித் ஃப்ரெண்ட்ஸ், சாட்டிங், ரைட்? ஸோ தேவர் சாட்டிங் வித் தியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபைவ், ஸோ நம்பர் ஃபைவ், this type of students, they were sleeping, right? So without doing anything, they were sleeping. இத்தனை கொண்டு தான் இருந்தாங்க. ஸோ இந்த பயோகிராஃபை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை நாங்கள் இப்பொழுது பார்க்கலாம். ஸோ ஆஸ் ஐ செட் ஏர்லியர், நாங்கள் முதலாவது நாங்கள் இந்த சென்டென்ஸில் இருக்கிற விஷயத்தை நாங்கள் பார்ப்போம், எப்படி நாங்கள் இந்த விஷயங்களை நாங்கள் கொண்டு வரலாமண்டு. ஸோ ஆஸ் ஐ செட் ஏர்லியர், ஸோ இன்ட்ரடக்ஷனி பார்ட், ரைட்? ஸோ த இன்ட்ரடக்டரி பார்ட், ஸோ வி கேன் சே, நான் ஆஸ் ஐ டோல்டு ஏர்லியர், நான் ஏற்கனவே சொன்னது போல் வந்து இதை நாங்கள் முதலாவது சென்டென்ஸை நாங்கள் மாற்றி எழுதுகிறோம். என்னன்னு சொன்னால் த ஃபாலோயிங்ன்றதை நாங்கள் தி அபவ்ன்றதை மாற்றி எழுதுகிறோம். ABOVE, தி அபவ். ஸோ அப்போ என்னென்று நாங்கள் எழுதலாம்? ஸோ தி அபவ் பயோகிராஃப் ஷோஸ் ஹவு the students of grade 11 of Trincomalee Rajaratta Mahavidyalaya spent their time during the lockdown period. So up to here idhila na start panni engal the period varaiyum irukkirathu mudhalavathu introductory sentence ah eludalam. So the appadi naangal idha maathi eludrathukku ungalku na nyabagam varati neenga enna solla the paragraph shows annum naangal தொடர்ச்சியாக எழுதலாம். ஓகே, ஸோ அப்போ நாங்கள் முதலாவது சென்டென்ஸாக நாங்கள் தி அபவ் அபவ் பயோகிராஃப் தி அபவ் பயோகிராஃப் ஷோஸ் ஹவு த ஸ்டூடெண்ட்ஸ் students of grade 11 of Trincomalee Rajaratta Mahavidyalaya, right, Vidyalaya spent their time during the lockdown period. Okay, so this is the first sentence. இது உங்களுக்கு எழுதப்படுகிற முதலாவது சென்டென்ஸ். இந்த ரெண்டு சென்டென்ஸில் அடுத்தது வந்து எங்களுக்கு நாங்கள் இதில் இருக்கிற விடயங்களை நாங்கள் அறிமுகப்படுத்த போகிறோம். என்னன்னு சொன்னால் எங்களுக்கு எங்களுக்கு முதலாவது நாங்கள் சொல்லணும் என்னன்னு சொன்னால் எங்களுக்கு வேர்டிக்கல் ஆக்சிஸ். தி வேர்டிக்கல் ஆக்சிஸ் ரைட் ஷோஸ் The vertical axis shows what? The number of students. The number, N-U-M-B-E-R, number of students. The number of students, while, W-H-I-L-E, while. So there's a word, while or whereas, and the word will pavikalam, you know, useful, and the while,
the horizontal axis, the horizontal axis, the horizontal axis, the horizontal axis shows, SHOWS, shows what? The activities. The activities. So, this is the sentence. The third sentence in the activities end and solli paakkanum. The activities are so online classes. Online classes, comma, gardening. Gardening, comma, revision. Revision, comma, chatting. Chatting and so the last nangal. So there's a word and under paavikkranga. Sila keywords illa kavanama kollanum. And sleeping, right? So in the moon sentences nangal eludinal idu introduction aga ungalku varapodu idu moon sentence adil pathinga sonnal 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 ana kittatatta pathinga 15 16 17 8 9 20 21 22 23 24 25 26 27 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 39, 40, 41, 42, 43, 44, 45, and 45 words வந்து எங்களுக்கு இதிலே வந்துட்டு கிட்டத்தட்ட 45 words எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து இந்த மூணு சென்டென்சஸ்லையும் நாங்கள் இதுக்குள்ள அடக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதிலேருந்து மற்ற இவ்வளவு இடைவெளி விட்டு எழுதாமல் அடுத்த லைன்லேயும் நாங்கள் தொடங்க போகின்றோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் த ஹையஸ்ட் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். ஸோ த ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், ரைட்? த ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செஞ்சுருக்குறாங்க அவங்கன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெண்ட் தியர் டைம் என்ன த ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் The highest number of students spent. பாருங்க இதில் இருக்கிற கீ சென்டென்ஸ் வேர்ப் வந்து இந்த இருக்கு ஸ்பெண்ட் எஸ்பிஇஎன்டி ஸ்பெண்ட் என்ற கீவேர்ட். அப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா த ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் ஸ்பெண்ட் எஸ்பிஇஎன்டி ஸ்பெண்ட் தியர் டைம், ரைட்? த ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்பெண்ட் தியர் டைம் என்ன செஞ்சு கொண்டிருந்தாங்க? ஸோ டூயிங் ரிவிஷன்ஸ் doing revision, right? They were spent their time on doing revisions work, revision work, right? So that is appa ethana per irukranga, that is 25, right? So they are 25 students, ரைட்? தட் அப்போ நாங்கள் முதலாவது சென்டென்ஸ் வந்து த ஹையஸ்ட்டுக்கு நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் அதுக்கு முதலாவது ஹையஸ்ட்டுக்கு சொல்லியிருக்கிறோம். அதன் பிறகு பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு மோர், நாங்கள் மோதனையும் இதையும் நாங்கள் கடைசியாகணும். அதுக்கு பிறகு லீஸ்ட்டை நாங்கள் சொல்லுவோம். லீஸ்ட்னால் ஆக குறைந்தது பேரை பார்ப்போம். நாங்கள் இதில் இப்போ ஆக குறைந்த பேர் பார்த்தோம்னு சொன்னால் அவங்க நித்திரை கொண்டு தான் அவங்க செலவழிச்சிருக்கிறாங்க அவங்க டைம். ஸோ த லீஸ்ட் நம்பர். ஸோ சிலாக்கள் என்ஓ என்று போட்டு டாட் வைக்கிறது, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஏ நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்பெண்ட் எஸ்பிஇஎன்டி ஸ்பெண்ட் தேர் டைம் ஆன் ஸ்லீப்பிங் ஸ்லீப்பிங் ஸோ தட் இஸ் இதில் நாங்கள் சிலாக்கள் கமா போட்டு எழுதுவாங்க, அப்படி கமா போட வேணாம். தட் இஸ்
That is etna per angangalukku 5. That is 5. Okay, then நாங்கள் வருவோம் ஈக்குவலாக பார்க்கலாம். எங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிறது வந்து எதோ ஈக்குவலாக இருக்குன்றது பார்த்தால் இங்கே ஈக்குவல் இருக்குதா எங்களுக்கு? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஈக்குவலாக இருக்கிற வேலையில் எங்களுக்கு இதில் ஈக்குவல் இல்லை. ஆனால் இந்த தந்திருக்கிறாங்க, ஆனால் ஈக்குவல் இருக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் அந்த சென்டென்ஸை எழுத தேவையில்லை. அப்போ நாங்கள் இதைத்தான் நாங்கள் ஸ்டடி பண்ணணும். இப்போ நாங்கள் சில வேர்ட்ஸில் தந்திருப்பாங்க, ஆனால் அதுக்குரியதை நாங்கள் எழுதி இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் நாங்கள் எழுத தேவையில்லை. அடுத்ததை பார்க்க போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு ரைட் மோர் தேன் நேம் லெஸ் தேன் நேம் நாங்கள் பார்க்கலாம். மோர் தேன் நேம் பார்க்கலாம், லெஸ் தேன் நேம் பார்க்கலாம். ரைட், ஸோ பாருங்கள் த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் சொல்லலாம் இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுவோம். பட் இஸ் தட் கார்டனிங்கையும் நாங்கள் இப்போ கம்பேர் பண்ண போகிறது கார்டனிங்கையும் சட்டிங்கையும் கம்பேர் பண்ணுவோம். ஸோ இது ரெண்டும் படிப்பு சம்மந்தமானது, கார்டனிங் ரெண்டும் பொழுதுபோக்குற சம்மந்தமானது. இதுவும் எங்களுக்கு இது வெறுமனே பொழுதுபோக்குற சம்மந்தம். அப்போ எங்களுக்கு நாங்கள் கம்பேர் பண்ணக்கூடிய என்ன த நம்பர் ஆஃப் என்ன த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ ஆர் சேட்டிங் ரைட் ஹூ ஸ்பெண்ட் த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் The number of students who spent their time time on gardening is ஏன் நாங்கள் இஸ்பாவிக்கிறோமங்க? இஸ்பாவிக்கலாம் என்ன? ஸோ என்னது த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்று தான் சொல்கிறோம். அப்போ இங்கே இருக்கிற ஹெட்வேர்ட் வந்து எங்களுக்கு நம்பர் தான். ஸோ அதுக்கு தான் நாங்கள் இந்த இஸ்பாவிக்கிறோமங்களுக்கு அதை நான் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். ஸோ எங்களுக்கு ஹெட்வேர்ட் ஏதோ அதுக்குத்துடைய வேர்ப் தான் பாவிக்கணும். ஸோ இஸ் மோர் தேன் the students the number of students the number of students who spent their time on chatting நாங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. எங்களுக்கு நிறைய வேர்ட்ஸ்கள் இருக்கிறபடியே இதே பார்க்கலாம். ஸோ எத்தனை வேர்ட்ஸ் நினைப்பு பாருங்க. ஸோ இங்கே கிட்டது எங்களுக்கு 50 வேர்ட்ஸ் இருக்குது. இந்த இடத்துல 50 வேர்ட்ஸ். அப்போ கிட்டத்தட்ட நாங்கள் நெருங்கிட்டோம். அப்போ நாங்கள் இப்போ இதில் எங்களுக்கு பாருங்கள், இப்போ டைமை சும்மா கூடுதலாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நாங்கள் பிளான் பண்ணுறோம், அந்த பிளானுக்கு எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அப்போ நாங்கள் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸுக்குள்ளே நாங்கள் இதை வடிவாக எழுதி முடிச்சிட வேணும். நாங்கள் இப்போ கன்க்ளூஷனுக்கு போவோம். இதில் கன்க்ளூஷனை பாருங்கள் என்னன்னு சொன்னால், ஸோ இன் கன்க்ளூஷன் In conclusion, so when we study this graph or bar graph, when we study this bar graph, we can say that We can say that we can say that
மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் இப்போ பார்த்துக்கொள்ளுன்னு சொன்னீங்கன்னா இவர் வந்து அதாவது ஆன்லைனில் இருக்கிறாக்கள் நிறைய வேலை செஞ்சுருக்கிறாங்க, கார்டனிங்கில் பொழுது போக்கியிருக்கிறாங்க, ரிவிஷனில் பொழுது போக்கியிருக்காங்க, சட்டிங்கில் பொழுது போயிருக்காங்க. ஆனால் ஸ்லீப்பிங் வந்து இட்ஸ் நாட் ஒரு யூஸ்ஃபுல்லான ஆக்டிவிட்டியாக தெரியலை. அதனால் வந்து நாங்கள் இப்போ மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் அப்போ மெஜாரிட்டி அல்லது மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்கிறாங்க, அதாவது இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இந்த அஞ்சு பேரை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து என்னது அப்போ மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் தட் த மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் த மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் ஹாவ் ஸ்பெண்ட் தேர் டைம் யூஸ்ஃபுல்லி டியூரிங் திஸ் during this lockdown period. During this lockdown period. இப்போ இதில் words எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலையும் எங்களுக்கு 23 சொற்கள் இருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அப்போ 5, 3, 8 அப்போ 8 அங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9, 11 கிட்டத்தட்ட 120 சொற்களுக்குள்ள நாங்கள் இந்த ஒரு பாக்ராஃப் எழுத நாங்கள் எப்படியாவது நாங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ அன்பான மாணவர்களே, நாங்கள் இன்றைக்கு நான் உங்களோட டிஸ்கஷனுக்கு நான் வர முடியாமல் போய்விட்டது. ஸோ நாங்கள் இப்போ இப்படித்தான் நாங்கள் இந்த பயோகிராஃபை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதை நாங்கள் இன்றைக்கு பார்த்துருக்குறோம். ஸோ இன்னொரு நல்ல ஒரு க்வெஸ்சனை நாங்கள் அடுத்த கிளாஸ்லேயும் பார்ப்போம். அடுத்து இன்னும் உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், நாங்கள் 4 நாட்களாக இந்த வகுப்புகளை கூட்டியிருக்கிறோம். ஏற்கனவே நான் 3 நாள் அறிவித்திருந்தேன். திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, அதுடன் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மண்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே அண்ட் சண்டேஸ் அந்த 4 நாட்கள்லையும் உங்களை சந்திப்பேன். ஸோ தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் பேஷன்ஸ். தேங்க்யூ.